வீசிங் இருக்கிற குழந்தைங்க மற்ற பிள்ளைங்க மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா? ஸோ ஒரு ஆஸ்மா இருக்கிற குழந்தை அவங்களுடைய பல்மனாலஜிஸ்ட் லங்ஸ் டாக்டர் கிட்ட கரெக்டாக பரிசோதனை பண்ணி முறையான மெடிசன்ஸில் இருக்கும்போது, பர்டிகுலர்லி இன்ஹேலர் கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக மற்ற பிள்ளைங்க மாதிரி அவங்களும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஸ்மா இருக்கிற குழந்தை பண்ண வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள். ஒன்று, அவங்களுடைய மெடிசன்ஸ் இன்ஹேலரை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறது. அப்புறம் 2வது, அவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இன்ஹேலரை பயன்படுத்திட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் அவங்க ஈடுபடுறது. 3வது, அதிகமான ஸ்மோக்கு டஸ்ட்டை அவாய்ட் பண்ணுறது. இதை செய்யும் போது அவங்களும் மற்ற பிள்ளைங்க மாதிரி நார்மலாக இருக்க முடியும்.